ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இது ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான். ஸோ போயா மைக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணி முடித்த பிறகு நம்ம இதுக்கான ரிவ்யூவும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கேட்ஜெட்ஸ்லாம் வாங்கிட்டுருக்கேன். ஸோ அந்த சேனலுக்கு எப்படிலாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இல்லை பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இதுதான் வந்து புதுசு. நான் இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். பட் அது வந்து ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் இட்ஸ் நியூ, கம்ப்ளீட்லி நியூ. ஸோ இட்ஸ் சீல்டோட வந்திருக்கு பாருங்கள். ஓகே, இதை ஓப்பன் பண்ணிடலாமா? இந்த வீடியோ நான் பாஸ்லாம் பண்ணல. ஸோ ஆக்சுவலாக இதுதான் வந்து ஒரிஜினல்னு இது. ஸோ பிகாஸ் நான் ஆல்ரெடி ஒரு தடவை வாங்கியிருக்கேன். அது ஆக்சுவலாக வந்து 480க்கு வாங்கினேன்னா. ஸோ எனக்கு டவுட், என்னடா 480 கொடுத்துருக்காங்க, ஒரு ரீஃபர்பிஷ்டாக இருக்குமோன்னு. அது ரீஃபர்பிஷ்டாக இருக்குமோ இல்லை, அது ரீஃபர்பிஷ்டு தான் போல். பட் இட்ஸ் பெர்ஃபெக்ட்லி நியூ. இதெல்லாம் நான் முன்னே வாங்கினதுக்கு இதெல்லாம் இல்லவே இல்லை. அது எல்லாமே வந்து நியூவாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை நான் இதுக்கு முன்னாடி வாங்கும்போது. ஸோ இதுக்குள்ள ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இன்செக்ட்ஸ் வராமல் இருக்கிறத கொடுத்துருக்காங்களா? ஓகே, நான் என்னென்னு பார்த்து சொல்கிறேன். ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மைக் பார்த்துடலாமா? ஸோ 20 மீட்டர்ஸ் லாங் போல், நல்லா லென்த்தியாகவே இருக்குது. கண்டென்சர், கேமரா ஆஃப் ஸ்மார்ட் ஃபோன், போயா பிராண்டட். ஓகே, ஸோ மைக் காமிக்கிறேன். ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. பட் குவாலிட்டி வைஸ் ஓகே. ஸோ இனிமேட் நம்ம ஃப்யூச்சர் வீடியோஸ் எல்லாமே இந்த மைக் வச்சு நம்ம வந்து
கட் பண்ணலாம். ஸோ இது ஆக்சுவலாக எதுக்குன்னு தெரியல. ஸோ நாய்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த மைக்கில் நம்ம வந்து இதை போடணும். ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நல்லாவே இருக்குது. சின்னதாக கொடுத்துருக்காங்க போல், ரொம்பவே டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, ஷைனிங்காக இருக்குது. இது கிளிப்பு. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே பார்த்து வாங்குங்க. ஸோ ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்காங்களா என்னென்னு. ஸோ இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் மேலே தூக்கலாம். இந்த ஸ்பேஸில் தான் இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒன் டைம் ஃபிக்ஸேஷன் பண்ணால் நல்லா டைட்டாக பண்ணிடுங்க. ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கிளிப்பும் நல்லாவே இருக்குது. ஸோ இது பேட்ரி கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இது பேட்ரி எதுக்குன்னா, நீ எக்ஸ்டர்னல் டிஎஸ்எல்ஆர்லாம் போடுறீங்கன்னா இந்த பேட்ரி உங்களுக்கு தேவை. பட் நமக்கு வந்து தேவையில்லை, மொபைலில் போடுறதுனால இது நமக்கு தேவையில்லை. பட் இருந்தாலும் இது எங்கே யூஸ் பண்ணணும்னு நாங்கள் இதுக்குள்ளே இருக்குங்க, எங்கே யூஸ் பண்ணணும் எங்கே வைக்கணும்னு காமிக்கிறேன். இது ஓப்பன் பண்ணுறேன். இதுக்குள்ளே பாசிட்டிவ் நெகட்டிவ் இதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா. அதுவும் இது ஒன்று கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஆக்ஸ் மாதிரி. இது ஆக்சுவலாக எக்ஸ்டர்னல் கேமரா இதுக்கெலாம் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஆல்ரெடி நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரீஃபர்பிஷ்டு செம்மையாக இருந்துச்சு. இட்ஸ் நியூ அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து புதுசில் தான் வரும், பழசில் வராது. ஸோ இட் வில் பி நைஸ், கன்ஃபார்மாக இது நல்லா இருக்க போகுது. இதில் நான் பேசியும் நான் வந்து ஒரு ரிவ்யூ, இனிமேட் வர ஃப்யூச்சர் ரிவ்யூ எல்லாமே இதில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.